என் பேர் வெங்கடேசன். நான் வந்து திருவேற்காட்டில் இருக்கேன். நான் வந்து மேத்தா ஹாஸ்பிட்டலுக்கு ட்ரீட்மெண்ட் கோசம் வந்தேன். எனக்கு வந்து வீசிங் ப்ராப்ளம். என்கிட்ட இது 33% தான் ஆக்சிஜன் லெவலில் இருந்தது. வந்து நான் ரொம்ப துடிப்போடு தான் வந்தேன். என் பசங்க என் பிள்ளைங்க எல்லாமே அழுதுன்னு அப்பா இறந்துருவார் பழகுதுன்ற கண்டிஷனில் எடுத்துகிட்டு வந்து சேர்த்தாங்க. ஆனால் உடனே வந்த உடனே டாக்டருங்க நம்மளுக்கு நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுத்து எனக்கு வந்து நல்ல 92% உடனே 15 நிமிஷத்தில் ஆக்சிஜன் லெவல் கண்ட்ரோல் எடுத்துன்னு வந்துட்டாங்க. எனக்கு பரவாயில்ல, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த ஹாஸ்பிட்டல் வந்ததுக்கு. எங்கள் மெயின்டெனன்ஸும் நல்லாயிருக்கு. நர்ஸுங்களும் நல்லா கோஆப்ரேட் பண்ணுறாங்க. வீட்டில் பேசுகிற மாதிரியே நல்லா அன்பாக பேசுகிறாங்க. நோயாளிக்கு நல்ல ஆறுதலான வார்த்தைகள் சொல்கிறாங்க. பரவாயில்ல, ரொம்ப நல்லாயிருக்கு. டாக்டர்ஸும் நல்லா இது பண்ணி தராங்க. உங்களுக்கு என்னவோ நாங்கள் பண்ணுறோங்க, நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா அரவணைப்பு நல்லாயிருக்கு. ஹாஸ்பிட்டல் பெஸ்ட் ஹாஸ்பிட்டல் மேத்தா ஹாஸ்பிட்டல். நல்லாயிருக்கு, ட்ரீட்மெண்ட் நல்லாயிருக்கு. எனக்கு வந்து உயிர் போகிற கண்டிஷனில் இருந்தது. என்னை பரவாயில்ல, என்னை காப்பாற்றிட்டாங்க. அது எல்லாருக்கும் என்னன்னா, பக்கத்தில் இங்கே திருவேற்காடு பூந்தமல்லி பக்கத்தில் பெரிய ஒரு நல்ல ஹாஸ்பிட்டல்னால் மேத்தா ஹாஸ்பிட்டல் தான். நன்றி, வணக்கம்.